ஆண்டவர் ஆதியில வார்த்தையின் மூலம் சிருஷ்டித்தார், அதை பார்த்தார். உருவாக்கிட்டு சொன்னது பார்த்து அது நல்லது என்றார். நீ வாக்குத்தத்தத்தை என்ன பண்ற வாழ்க்கையில சொல்றதே இல்லை, தேவனுடைய வார்த்தையை சொல்றதே இல்லை. அல்லேலூயா. நீ சொன்னா அது நடக்கும். அல்லேலூயா. நீ சொன்னா அது கிரியை மாறும். அல்லேலூயா. நீ சொன்னா அது உன் சூழ்நிலையை மாற்றும். அல்லேலூயா. அதை நீ பாப்ப. ஏன்? அது நல்லது என்பது சொல்லுவதற்காக. அல்லேலூயா. வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்ததுதான் நன்மையான ஈவுகள் மாத்திரமே. நான் என்ன பண்ணா, அந்த வார்த்தை, கர்த்தர் கொடுத்த வார்த்தையானது, ஜீவனுள்ள வார்த்தையானது, என் நாவிலிருந்து பிறக்கிற வார்த்தையானது, நல்லா தெரிஞ்சீங்க, அது கிரியை செய்ய வேண்டும் என்றால் நான் முதல்ல என்ன பண்ணும், விசுவாசிக்கணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். சந்திரனை உருவாக்கணும், இல்ல சூரியனை உருவாக்கினார் வச்சுங்களேன். சூரியனை உருவாக்க கடவுள்னு சொல்வதற்கு முன்னாடி அதை நினைச்சிருப்பாரு. அல்லேலூயா. மனதை சூரியன்னா எப்படி இருக்கணும், அது எப்படி பிரகாசிக்கணும், அது உருண்டையா இருக்கணுமா, என்ன கலர்ல இருக்கணும், அது நெருப்பு குழம்பா இருக்கணுமா, இவ்வளவு தூரம் இருக்கணும். இல்லையா? அது வெப்பத்தின் அளவு என்ன பண்ணுவாரு, அது சுத்தணுமா இல்ல எல்லா கோலமும் அதே சுத்தணுமா, எல்லாத்தையும் இமேஜின் பண்ணி ஆண்டவர் சொல்லுவார். அல்லேலூயா. சூரியன் உண்டாக கடவுது அப்படின்னு என்ன பண்ணிருப்பாரு, அது அப்புறம் சொன்ன உடனே ஆண்டவர் இப்படியாப்பா அல்ல, ஃபர்ஸ்ட் மைண்ட் செட்டப், ஃபர்ஸ்ட் பார்த்தார். எங்க? அவருக்குள்ளாய் பார்த்தார் எப்படி இருக்குண்டு, அதை வார்த்தையாய் சொன்னார், அது கிரையாய் மாறியது. அதை பார்த்து நல்லது என்று சொன்னார். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்படிதான் நாளைக்கு இன்னைக்கு இருக்க பிரச்சனையை பார்க்காதீங்க. அவர் பார்க்கும்போது நல்லா தெரியுங்க, பார்க்கிறாரு பூமி வறுமையும் ஒழுங்கின்மை இருக்குது. அல்லேலூயா. ஆனா அதை பார்க்கல, நாளைக்கு எப்படி இருக்க போகுது அதை தான் ஆண்டவர் பார்த்தாரு. அல்லேலூயா. என் வாழ்க்கையில நிலை குலைந்து போயிருக்கிற அந்தகாரப்பட்டு இருக்கிறத பார்க்கறதுக்காக இன்னைக்கு இருக்க பார்க்கல. அல்லேலூயா. எல்லா பண்ணது இப்படி ஆயிடுச்சு, பார்க்கவே இல்லை. நாளைக்கு ஒன்று உருவாக்கணும், அடுத்த நாள் ஒன்று உருவாக்கணும். உருவாக்கிட்டு சும்மா இல்லை, அடுத்தது எப்படி மாத்தலாம், அடுத்தது எப்படி மாத்தலாம், அடுத்தது என்ன மாத்தலாம், நினைச்சு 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 வார்த்தையை சொல்லி சொல்லி இந்த உலகத்தை உருவாக்கினார். முதல்ல கர்த்தருடைய வார்த்தை தான் இருந்தது, உலகம் அல்ல, இந்த பூமி அல்ல, நீ நிலம் ஆகாயம் அல்ல. அப்படிதான் உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, பாருங்க, உன் மன கண்களை திறந்து பாருங்க, என் லைஃப் எப்படி ஆண்டவர் மாத்த போறாரு. இன்னைக்கு இருக்கிறத பார்க்காத, சூழ்நிலை பார்க்காத, பிரச்சனை பார்க்காத, அந்த காலத்தை பார்க்காத, எதையும் பார்க்காத. நீ பார்க்க வேண்டியது, அல்லேலூயா, நீ பார்க்க வேண்டியது நன்மையானது. கர்த்தர் நாளை என் வாழ்க்கை எப்படி மாற்ற போற, கர்த்தர் நாளை என் வாழ்க்கை எப்படி மாற்ற போற, மாற போகுது, அதை பாரு.